வணக்கம் நண்பர்களே. இவர்கள் அப்பா அம்மா பேர்ல சொத்து வாங்கக்கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க நம்ம அப்பா அம்மா தான் உயிர், அவங்க பேர்ல சொத்து வாங்கலாமே அப்படின்னு. நிறைய இடங்கள்ல அப்பா அம்மா பேர்ல சொத்து வாங்குவாங்க, அந்த சொத்துனால பிரச்சனை வந்துடும். இப்போ அம்மா பேர்ல சொத்து வாங்குறாங்க, இந்த கேதுவோட சந்திரன் இணைந்திருக்கிறது என்று சொன்னால் அம்மா பேரில் நீங்க சொத்து வாங்கி வச்சிருந்தீங்கன்னா அந்த சொத்துனாலேயே பிரச்சனை வந்துடும். நாளைக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் நீ நல்லா இருக்க, அம்மா தம்பி கொடு, அக்காவை கொடு, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால பிரச்சனையில சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் மன உளைச்சலும் வந்துடும். சந்திரனுக்கு பக்கத்துல கேது இருக்கு, அல்லது சந்திரனோட கேது இணைந்திருக்கிறது. சூரியனுக்கு பக்கத்துல அடுத்த ராசியில கேது இருக்கு, அல்லது சூரியனோட கேது இணைந்திருக்கிறது. அப்படிப்பட்டவங்க அப்பா அம்மா பேர்ல நீங்க சம்பாரிச்சு கொண்டு போய் முதலீடு பண்ணி சொத்து வாங்கி போட்டுறாதீங்க. அது மறுபடியும் ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்துடும். எனக்கு பங்கு இருக்கு, உனக்கு பங்கு இருக்குன்னு நம்ம சம்பாரிச்சது நமக்கு கிடைக்காம போக வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருக்க வேண்டியது நமக்கு கடமை இல்லை இல்லையா? நன்றி.